வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை, குருவே அடிப்போல். உயிரிலே உயிர் சேர்த்து, உணர்ச்சி நிலை உதிர்த்து, உயிர்நிலை உணர்த்தி, உயர்நிலை உய்வித்த உலக பொது தந்தையை உன் கால் உயர் விரலில் என் உச்சி அமைதியாக வந்திருக்கிறோம். உள்ளமும் தளர்வாகட்டும். ஆழ்ந்த அமைதி நம் உள்ளும் புறமும் நிலவட்டும். நாம் அமர்ந்திருக்கும் இந்த அறிவுத் திருக்கோவில் முழுமையும் நல்ல தெய்வீக பேராற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்திருக்கும் இந்த அறிவுத் திருக்கோவில் முழுமையும் நல்ல தெய்வீக பேராற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். அருட்பேராற்றல் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். குருவின் பொற்கமல பாதங்களை போற்றி வணங்கிக் கொள்கிறோம். இறைநிலை தவம் விரிந்த பரந்த எங்கும் வியாபித்திருக்கும் சுத்த சைதன்ய வெளியோடு மனதால் விரிந்து நிற்கிறோம். பேரியக்க மண்டலத்திற்கப்பால் இந்த பிரபஞ்சத்தையே சுற்றியும் சூழ்ந்தும் காத்து கொண்டிருக்கின்ற இந்த பெருவெளி, சுத்த வெளி மனதால் விரிந்து பேரண்டத்திற்கப்பால் இருக்கும் சுத்த வெளியோடு கலந்து நின்று தவம் இயற்றுகிறோம். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் 4 தன்மைகளும் அடங்கி இருந்த இந்த வெளி தன்னுள் கொண்டிருந்த அழுத்தத்தால் தானே மடிந்து விண்ணாகி தற்சுழலாய் வெளியின் மேல் சுழன்று இயங்கும் ஒரு துகளாக மலர்ந்து அழுத்தம் எனும் உந்தாற்றல் மட்டும் கொண்டே விண்ணாக மலர்ந்த அந்த விண்ணை ஈத்தரல் பார்ட்டிக்கிள் என்றும் இறைத்துகள் என்றும் விண் என்றும்
ஆகாசம் என்றும் அழைக்கிறார்கள். விண் பல தோன்றி இயக்க வேறுபாட்டுக்கு தன்மைக்கு தகுந்தாற்போல் ஒன்றோடொன்று சேர்ந்து இயங்கிய பொழுது அதை பேரணு என்றும் ஆட்டம் என்றும், இவைகளின் தொகுப்பே பல்வேறு மூலகங்களாகவும் தோன்றி விண் இயங்கும் போது வெளியோடு இருக்கும் அழுத்தத்தில் உரசி ஒரு புதிய தன்மையாக இருக்கும் காந்தத்தை தோற்றுவிக்கிறது. ஒவ்வொரு விண் சுழலும் போதும் விண்ணின் புறத்தேயும் விண்ணின் அகத்தேயும் தூய காந்தம் எப்பொழுதும் உருவாகிக் கொண்டு விண்ணை சுற்றியும் காந்தம் மலர்ந்து நிற்கிறது. இந்த பெருநிலையோடு உற்று பார்க்கிறோம். இந்த பேரண்டம் முழுமையும் விண்ணின் தொகுப்பால், விண்ணின் இணைப்பால், விண்ணின் இயக்கத்தால் கோர்க்கப்பட்டு ஒவ்வொரு விண்ணின் இடையே இருக்கும் காந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தை எங்கும் இடைவெளி இன்றி, சமுத்திரத்தில் நீர் எவ்வாறு இடைவெளி இன்றி கோர்த்திருக்கிறதோ அதே போன்று இந்த பேரியக்க களத்தில், பேரண்டத்தில் விண்ணிலிருந்து உருவாகும் காந்தம் எங்கும் இடைவெளி இன்றி கோர்த்து பிடித்து கொண்டிருக்கும் வினோதமான இயக்கத்தை பார்க்கிறோம். மனதால் விரிந்து பரந்து நின்று பார்க்கிறோம். தூய விண்ணும் தூய சக்தியாக இருக்கும் காந்த சக்தியுமே எங்குமே நிலவி இருக்கிறது என்று. வெளியாக இருந்த, ஒன்றுமில்லாத வெளியாக இருந்த வெளி, ஒன்றும் அற்று வெளியாக இருந்த வெளி ஒன்றாகி இப்பொழுது விண்ணாக, ஒன்றும் வெளியும் கலந்த பொழுது காந்தமாக, அரூபமாக இருந்த வெளி ரூபமான விண்ணாகி, காந்தமெனும் அரூபாரூபமாகியும் விளங்கிக் கொண்டிருக்கும் பேருண்மையை பிரிந்து பார்க்கிறோம். பிரபஞ்சத்திற்கப்பால் சுத்த வெளியாகி அதே வெளியே விண்ணாகி, அதே வெளியில் விண்ணும் வெளியும் கலந்து காந்தமாகி, இந்த இரண்டை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறொன்றுமில்லை என்று உணர்கிறோம். விண்ணும் வெளியும் அன்றி எங்கும் ஏதும் இல்லை என்றறிகிறோம். இதே விண்ணின் இயக்க வேறுபாடால் விண்கள் பல சேர்ந்து அணுக்கூட்டுகளாகி, அதுவே பல்வேறு மூலகங்களாகி, இந்த அணுக்கூட்டுகளை ஒன்றோடொன்று இணைந்து காற்றாகி, கனலாகி, நீராகி, நிலமாகி 5 பூதங்களாகவும் மாறி நிற்கும் விந்தையை பார்க்கிறோம். நிலமாயினும் நீராயினும் கனலாயினும் காற்றாயினும் விண்ணும் வெளியும் அன்றி வேறில்லை என்று உணர்கிறோம். விண்ணும் வெளியும் கலந்த கலவையே காந்தம் என்றும் அறிகிறோம். 5 பூதங்களாக வந்து நிற்கும் இந்த வெட்டவெளியே இந்த பேரண்டத்தில் பல்வேறு நட்சத்திரங்களாக, பல்வேறு கோள்களாக, பல்வேறு தன்மைகளை பெற்று ஒன்றை ஒன்று சார்ந்து இயங்கி, ஒன்றால் ஒன்று ஈர்க்கப்பட்டு கோடி கோடி சூரியன்களை மையமாக கொண்டு இந்த பேரண்டத்தில் திருநடனமாய் இயற்கையின் திருவிளையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
விரிந்து பறந்து நின்று பார்க்கிறோம். எண்ணற்ற கோள்கள், எண்ணற்ற நட்சத்திரங்கள், பேரண்டம் முழுமையும் எண்ணிலடங்காத கோள்கள் அத்தனையும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. கோள்களினூடே தூய விண்துகளும் தூய சக்தி எனும் காந்த சக்தியும் கோள்களின் தன்மையை சுமந்து இந்த பிரபஞ்சத்தில் பரப்பிக் கொண்டும் இருக்கின்றன. இவை அத்தனையும் அழுத்தம் எனும் உந்தாற்றல் கொண்டே இயங்கிக் கொண்டிருக்கும் இறைவழியின் தாத்பரியமாகும். இறையன்றி வேறொன்றுமில்லை. வெளியின் வெளிப்பாடே விண், விண்ணின் வெளிப்பாடே இவை அத்தனையும் என்று உணர்கிறோம். விரிந்து பறந்து நின்று பார்க்கிறோம். இறைவனின் பரிணாமம், இறைவனின் தொடர், இறைவனின் ஜனனம் ஐந்தாக காட்சி தருகிறது. இதே பெருவெளியில், பேரண்டத்தில், பால்வெளி அண்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான சூரியன். இந்த சூரியனின் மூன்றாவது சுற்றுவட்ட பாதையில் நிலத்தாலும், நீராலும், நெருப்பாலும், காற்றாலும், விண்ணாலும் நேர்த்தியாக தொகுக்கப்பட்ட பூமி எனும் கிரகத்தை பார்க்கிறோம். தூசு மண்டலமாக இருந்த இந்த பூமி அதுவே இன்னும் அழுத்தம் பெற்று காற்று மண்டலமாகி, அந்த காற்று மண்டலமே இன்னும் அழுத்தம் பெற்று நெருப்பு குழம்பாகி, அந்த நெருப்பு குழம்பே இன்னும் அழுத்தம் பெற்று நீர்ப்புத்தன்மை வரும்போது நீரும் நெருப்பும் காற்றும் கலந்த கலவையில் நீர் உமிழ்ந்து வெளியேறிய பொழுது குளிர்ந்து காட்சியாக தெரிவது இந்த மலைகள். நீர் எரிந்து சாம்பலாக மலர்ந்தது இந்த மண். இதன் மேல் படர்ந்ததே இந்த நீர். இப்பொழுது நாம் பார்க்கும் இந்த பூமி ஒரு காலகட்டத்தில் நெருப்பு குழம்பாக, அதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஒரு காற்று மண்டலமாக, அதற்கு முந்தைய காலகட்டத்தில் விஞ்ஞானிகள் தூசு என்று கூறினாலும் அது விண்ணின் தொகுப்பாக. இன்று நாம் இந்த பூமியை பார்க்கிறோம், மண்ணாக பார்க்கிறோம், மலையாக பார்க்கிறோம், நீராக பார்க்கிறோம். அற்புதமான இந்த பூமி, இந்த பூமியின் தோற்றம் இதே வெளியின் அழுத்தத்தால் உந்தி எழுந்த விண்ணே மண்ணாக மலர்ந்த ஒரு காட்சி. இறைவனே தோன்றிய காட்சி இந்த பூமி. இதே பூமியில் நிலமும் நீரும் கனலும் காற்றும் விண்ணும் ஒரு குறிப்பிட்ட கோர்வையில் சேர்ந்த பொழுது உணர்வு என்ற ஒரு நிலை, உயிரினம் என்ற ஒரு புதிய தோற்றம், ஜீவ இனம் எனும் தோற்றம் கடலிலும் நிலத்திலும் தோன்றத் தொடங்கி, பாசியாக கடலிலும் புல்லாக நிலத்திலும் தோன்றத் தொடங்கி, அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே இந்த உணர்வு 5 பூதங்களாக மலர்ந்த இதே இறைவன், 5 பூதங்களின் உள்ளே காந்தமாக மலர்ந்த இதே இறைமை, காந்த தன்மாற்றமாக தன்னுள்ளிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த இதே இறைமை ஜீவ உணர்வுகளின் உள்ளே வரும்பொழுது இங்கும் இருக்கும் 5 பூதங்களோடு இந்த ஜீவகாந்தம் விளிர்ந்த பொழுது
அதுவே வெளியேறும் வேகம் பெற்று ஒவ்வொரு பௌதீகத்தின் காந்த தன்மாத்திரைகளை உணர்ந்து கொள்ளும் புலனாகவும் மாறி அழுத்தத்தை உணர்வதற்கு தோலாக, சுவையை உணர்வதற்கு நாவாக, மனத்தை உணர்வதற்கு நாசியாக, ஒளியின் மூலமாய் கண்ணாக, ஒலியின் மூலமாய் காதாக, அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக 5 பூதங்கள், 5 தன்மாத்திரைகள், 5 இந்திரியங்கள் வகை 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 வகையாக உயிரினங்களாக தோன்றி மலர்ந்ததும் இதே வெட்டவெளியில் இருந்த அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே. இறைவனே விண்ணாகி, விண்ணிலிருந்து மண்ணாகி, மண்ணும் விண்ணும் கலந்து ஜீவனாகி, ஜீவனிலும் மலர்ந்து இறைவனே கண்ணாகி, காதாகி, மூக்காகி, வாயாகி, தோலாகி மலர்ந்த அதே இறைவன் இன்னும் மலர்ந்த பொழுது மனம் எனும் தன்மை பெற்ற மானுடனும் ஆகி இறைவனே மனமாய், இறைவனே உணர்வாய், இறைவனே சிந்திக்கும் சிந்தனையாய், இறைவனே பகுத்தறிவும் அறிவாயும் விளங்கி நிற்கும் வினோதமான பிறவியாய் பிறந்ததே மானுடம். விரிந்து பறந்து நின்று பாருங்கள். எங்காவது இறைவனின்றி பிரிதொரு பொருள் உண்டா? பிரிதொரு இயக்கம் உண்டா? இதே வழியில் வந்ததே நமது ஜனனமும், நமது சரீரமும், நமது கண்ணும், நமது காதும், நமது நாவும், நாம் சிந்திக்கும் சிந்தனையும். நான் அல்ல, அவனேதான். இறைவனே எங்குமாய், எல்லாமாய், நானுமாய், என் உணருமாய், என் எண்ணமுமாய் மலர்ந்து நிற்கும் விந்தையினை காண்கிறோம். ரூபமெடுத்து ரூபத்தினுள்ளே அரூபமான, அரூபாரூபமான மனமும் எடுத்து அதன் உள்ளிருக்கும் அரூபமான அறிவேதான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்கிறோம். வெட்ட வெளியில் அரூபமாக இருந்த அதே அறிவேதான், பேரறிவேதான் நம் உள்ளும் அரூபமாய் சிற்றறிவாய் விளங்கிக் கொண்டிருக்கும் பேருண்மையை உணர்கிறோம். பேரறிவாய் எங்கிருந்த பேரறிவே சிற்றறிவாய் இங்கு கண்ணின் மூலமாய், காதின் மூலமாய், நாவின் மூலமாய், நாசியின் மூலமாய், மூளையின் மடிப்பு இயக்கத்தின் மூலமாய், மனமாயும் ஒவ்வொன்றையும் அறிந்து கொண்டிருக்கும் அரூபமான அறிவென்று உணர்கிறோம். அவனேதான் இங்கும், அவனேதான் எங்கும். அவனின்றி நான் இல்லை, அவனின்றி அவனியும் இல்லை, அவனின்றி எதுவும் இல்லை. எங்கும் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். நம் சரீரத்தை பார்க்கிறோம். மூளையிலிருந்து கால் வரைக்கும்
வினோதமாக அமைக்கப்பட்ட இந்த சரீரம், மூளையின் கட்டமைப்பு, காதின் அமைப்பு, கண்ணின் அமைப்பு, நாசியின் அமைப்பு, சரீரத்தின் அமைப்பு, குடலின் அமைப்பு, காலின் அமைப்பு, விந்தையிலும் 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 விந்தையே. பார்க்கும் ஒவ்வொரு செடியிலும் அவனேதான், அசையும் ஒவ்வொரு அசைவும் அவனேதான், கேட்கும் கீதமும் அவனேதான், நுகரும் நுகர்ச்சியும் அவனேதான். அவனின்றி அணுவும் அசைவதில்லை, அவனின்றி எங்கும் எதுவும் இல்லை என்று உணர்கிறோம். இந்த விரிந்த பரந்த அறிவோடு, பேரானந்த நிலையோடு பேரறிவாய் இருந்த பேராத்மா சிற்றறிவாய் ஜீவாத்மமாக விளங்கிக் கொண்டிருக்கும் உண்மையை உணர்ந்து பார்க்கிறோம். காணும் எந்த பொருளிலும் பேதமில்லை, காணும் எந்த ஜீவனிலும் பேதமில்லை. எல்லா ஜீவனும் அன்பெனும் அரூபமான அறிவையே, எல்லா ஜீவனும் அன்பெனும் அரூபமான அறிவையே வைத்து இயங்கிக் கொண்டிருக்கும் பேருண்மையை உணர்கிறோம். எந்த ஒரு அறிவு நம்மிடம் அன்பாக இருந்து வெளிப்படுகிறதோ அதே அறிவேதான் ஒவ்வொரு ஜீவனிலும், புல்லிலும், பூண்டிலும், எறும்பிலும், யானையிலும், புலியிலும், சிங்கத்திலும், எலியிலும், பூனையிலும், எல்லா ஜீவன்களின் உள்ளும் இது அன்பேதான் நிறைந்திருக்கிறது என்பதை உணர்கிறோம். பார்க்கும் எந்த பொருளிலும் அன்பை தவிர வேறொன்றுமில்லை என்று உணர்கிறோம். நீரிலும் நெருப்பிலும் பேதமில்லை, மண்ணிலும் மலையிலும் பேதமில்லை, காற்றுக்கும் கடலுக்கும் பேதமில்லை. மனமே, நீ மட்டும் பேதப்படாமல் இருந்தால் போதுமே. மனமொன்று பேதப்படாமல் இருந்தால் எங்கும் இறைவன் பேதப்பட்டிருக்கவில்லை. அவனின்றி ஏதுமில்லை என்று உணர்கிறோம். அவனேதான் அனைத்துமாக இருக்கிறான் என்பதையும் உணர்கிறோம். அன்பு மட்டுமே எங்கும் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்கிறோம். வந்தது, மலர்ந்தது, வாழ்ந்தது, சென்றது, அறிந்தது, அறிவித்தது, அறியாதது, அறிய இயலாதது, உணர்ந்தது, உணராதது, உணர இயலாதது, உணர்ந்த முயற்சித்தது, வாழ்ந்தது, வாழப்போவது அத்தனையும் அவனின்றி வேறில்லை. உண்டது, உண்ண இருப்பது, உடுத்தது, உழைத்தது, உறங்கியது அவனின்றி வேறில்லை. அவனேதான் அனைத்துமாக. நான் எனும் அகங்காரம் அழிந்து நின்று பார்க்கிறோம். நான் எனும் உணர்வை அகற்றி நின்று பார்க்கிறோம். நான் எனும் அகங்காரத்தை ஒதுக்கி நின்று பார்க்கிறோம். நான் இல்லை, அவனேதான் அனைத்தும் என்று உணர்கிறோம். நான் இல்லை, அவனேதான் அனைத்தும் என்று உணர்கிறோம். இறைவனின் ஜனனம், இறைவனின் வாழ்க்கை, இறைவனின் மரணம், இது மட்டுமே நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த புவியில் நான் என்ன,
இறைவனின் ஜனனம், இறைவனின் வாழ்க்கை, இறைவனின் பயணம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அண்டத்தில் நான் என்ன? அன்பே சிவம், அன்பே அனைத்தும், அன்பே நீ, அன்பே நான். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணா, இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணா. நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர்வின் கோட்டம் மாபோதம் மைந்து, மலைக்காதீர்வின் கோட்டம் மாபோதம் மைந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உடல் உயிர்களில், முறையாய காந்த அலை மனமாம் உடல் உயிர்களில் மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற, மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மண்ணாயும் மரமாயும் விண்ணாயும் விதையாயும் கல்லாயும் காற்றாயும் ஊனாயும் உடலாயும் உணவாயும் உயிராயும் மனமாயும் விளங்கி நிற்பது அவனன்றி வேறில்லை. பரந்த அறிவோடு இந்த பேரண்டம் முழுமையும் பாருங்கள். எண்ணிலாத நட்சத்திரங்கள், எண்ணிலாத கோள்கள், ஒன்றை ஒன்று சுற்றி கொண்டிருக்கும் இந்த பேரியக்க களம், அதற்கப்பால் இதை தாங்கிக் கொண்டிருக்கும் சுத்த வெளி எனும் சைதன்ய பரம்பொருள், இதே பேரண்டத்தினுள் பூமி எனும் கிரகம், மண், நீர், கடல், பரந்த கடல் பரப்பு, உயர்ந்த மலைகள், அடர்ந்த காடுகள், எண்ணிறைந்த விலங்கினங்கள், சுதந்திரமாக பறக்கும் பறவைகள், சுதந்திரமாக இந்த பூமியில் ஊர்ந்து திரியும் ஊர்வன, சுதந்திரமாக ஓடி ஆடி பறந்து திரியும் பல்வேறு மிருகங்கள், இதனூடே ஆறாவது அறிவு கொண்டு சுதந்திரமற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மானுடம், சுதந்திரமற்றும் இருக்கும் மனதை மட்டும், மனதில் இருக்கும் விலங்கை மட்டும் அறுத்து விடுவோம். சுதந்திரம் இல்லாத மனதை மட்டும் விட்டு விடுவோம். சுதந்திரமான ஆத்ம புருஷர்களே நாம் என்று உணர்வோம். அதே இறைவன் பரம சுதந்திரம் பெற்ற பறவைக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் மண்ணுக்கும் மரத்துக்கும் காற்றுக்கும் நீருக்கும் விண்ணுக்கும் காந்தத்துக்கும்
எங்கும் வியாபித்திருக்கும் சுதந்திரமே நாமாகவும் இருக்கிறோம் என்ற உணர்வை பெறுகிறோம். இறைவனே எங்குமாய் எல்லாமாய் நாமுமாய் அன்புமாய் அறிவுமாய் அனைத்துமாய் விளங்கி நிற்கும் பேருண்மையை உணர்கிறோம். நான் என்பது நான் அல்ல, அவனே நான். அவன் என்பது அவன் அல்ல, நானே தான். எங்கும் நாம் பார்க்கும் ஒவ்வொரு பொருளிலும் நாமே இருக்கிறோம். ஒரு புல் வாடினாலும் நாமும் வாடுகிறோம். ஒரு காகம் மகிழ்ந்தால் கூட நாமும் மகிழ்கிறோம். மழை பெய்து மண் சிரிக்கும் பொழுது நாமும் சிரிக்கிறோம். மழை பெய்து மண் வாசனை தரும் பொழுது நாமும் நுகர்கிறோம். மண்ணோடும் மழையோடும் காற்றோடும் விண்ணோடும் மலையோடும் முகிலோடும் நீரோடும் நெருப்போடும் நிலத்தோடும் மரத்தோடும் இலையோடும் தழையோடும் சுதந்திரமான கிளியோடும் ஊர்ந்து செல்லும் நத்தையோடும் மிதந்து செல்லும் மீனோடும் மாமையோடும் புத்தியால் இயங்கிக் கொண்டிருக்கும் மானிடனின் உள்ளிருக்கும் இறைமையோடும் புத்தியால் இயங்கிக் கொண்டிருக்கும் மானிடனின் உள்ளிருக்கும் இறைமையோடும் அன்பெனும் சொரூபமாய் நாமே ஜீவித்து நிற்கிறோம். அன்பெனும் சொரூபமாய் நாமே ஜீவித்து நிற்கிறோம். இதே பரந்த விரிந்த உணர்ந்த அறிவில் நின்று பார்க்கிறோம். எல்லா ஜீவன்களுக்கும் நன்மையே செய்வோம் என்று உறுதி கொள்கிறோம். எல்லா ஜீவன்களுக்கும் நன்மையே செய்வோம் என்று உறுதி கொள்கிறோம். நாமன்றி எங்கும் எதிலும் ஏதுமில்லை. நாமன்றி எங்கும் எதிலும் ஏதுமில்லை. அன்பு சுரூபமாய் அன்பாய் அன்பின் இருப்பிடமாய் அன்பின் பிறப்பிடமாய் அன்பின் தோற்றமாய் அன்பின் விளக்கமாய் அன்பின் ஜீவிதமாய் நாமே எங்குமாய் எல்லாமாய் மலர்ந்து நிற்கிறோம். நின்று பரந்து நின்று பார்க்கிறோம். அடர்ந்த காடுகள், பச்சை பசேலென புல்வெளிகள், மென்மையான தென்றல் காற்றில் நடனமாடும் சமுத்திர நீர் நாமன்றி வேறில்லை. விரிந்த மணல் பரப்பு, விரிந்த மணல் பரப்பு, குவிந்த மலை மகடுகள் நாமன்றி வேறில்லை. குதூகலிக்கும் மான், கொத்தித் திரியும் கோழிகள், பறந்து திரியும் பறவைகள் நாமன்றி வேறில்லை. காணும் பொருள் அனைத்தும், வாழும் ஜீவன் அனைத்தும், வாழ்ந்து கொண்டிருக்கும் மானுடனும் உள்ளும் நாமே நிலை பெற்றிருக்கிறோம். இறைமை அன்றி வேறொன்றுமில்லை. இந்த இறைநிலையின் முழு சரித்திரமே இந்த பிரபஞ்ச காட்சிகள் அனைத்தும். இறைவனின் முழு சரித்திரமே மனிதன் இறை பயணத்தின் முற்றுப்புள்ளியே ஆறாவது அறிவை அறிதலாகும். இறை பயணத்தின் முற்றுப்புள்ளியே நாம் நம்மை அறிதலாகும். நாம் நம்மை அறிதலாகும்.
அறிந்த விரிந்த பரந்த ஆழ்ந்த அன்பு கொண்ட நிலையோடு இந்த பூமியை பார்க்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். வாழும் ஜீவன் அனைத்தும் அனைத்து வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழட்டும். நெறிகொண்டு இந்த பூமி வாழும் ஜீவன்களுக்கு வளங்களை கொடுக்கட்டும். அன்பு ஒன்றே மந்திரமாய், அன்பு ஒன்றே நாம் அறிந்ததாய், அன்பு ஒன்றே நம் கொடையாய் நாமும் இந்த பூமியில் வாழ்கிறோம். அன்பின் சொரூபமாய், அன்பின் இருப்பிடமாய், அன்பின் காட்சியாய், அன்பின் நாம் இந்த பூமியில் வாழ்கிறோம். இந்த விரிந்த பரந்த உணர்ந்த அறிவில் நின்று வாழும் ஜீவ இனங்களுக்கு நம்மாலான உதவியை செய்வோம் என்று சங்கல்பித்துக் கொள்கிறோம். வாழும் ஜீவ இனங்களுக்கு நம்மாலான உதவியை செய்வோம் என்று சங்கல்பித்துக் கொள்கிறோம். வாழும் ஜீவ இனங்களுக்கு நம்மாலான உதவியை செய்வோம் என்று சங்கல்பித்துக் கொள்கிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயு, நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயு, நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணைக்கு வாழ்த்து. பெற்ற மக்கள் செல்வங்களுக்கு வாழ்த்து. உடன் பிறந்தோருக்கு வாழ்த்து. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்து. கருத்து வேறுபாடு கொண்டோரை வாழ்த்திக் கொள்வோம். வேதாத்திரிய பெரு நிதியத்தை வாழ்த்திக் கொள்வோம். உலக சமுதாய சேவா சங்கத்தை வாழ்த்திக் கொள்வோம். தாமிரபரணி அறிவு திருக்கோவிலை வாழ்த்திக் கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய
மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ. இந்த விரிந்த பரந்த இருமையற்ற ஒருமை தன்மையில், அத்வைத உணர்வில், வேறுபாடற்ற தன்மையில் இந்த உலகத்தையே உற்று நோக்குங்க. ஒன்றே அன்றி வேறில்லை, ஒருமையே அன்றி வேறில்லை, தாயுமில்லை சேயுமில்லை, பேதமில்லை பந்தமில்லை, நீயுமில்லை நானுமில்லை, அனைத்தும் ஒன்றேதான். शांति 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 शांति।